गाइस இந்த வீடியோல நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா நம்ம மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷனை பத்தி தான் இந்த வீடியோ பார்க்க போறோம். மேட்டுப்பாளையம் ரயில்வே ஸ்டேஷன்ல என்னென்ன ட்ரெயின் எல்லாம் டிபார்ச்சர் ஆகுறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க फ्रेंड्स. அப்போ Black Thunder போணும்னு நினைக்கிறவங்க அதே மாதிரி ஊட்டி ஹில் ட்ரெயின் போணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த ட்ரெயின்ல இந்த சொல்லக்கூடிய ட்ரெயின்ல இருந்து உங்களுக்கு இந்த ட்ரெயின் லிஸ்ட் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்போ வாங்க फ्रेंड्स இந்த வீடியோக்குள்ள போலாம். फर्स्ट இந்த லிஸ்ட்டில் நம்ம என்ன ட்ரெயின் பார்க்க போகிறோன்னா ட்ரெயின் நம்பர் 06136 மேட்டுப்பாளையத்திலிருந்து ஊட்டி போகிற உதகமண்டலம் போகிற ஒரு மீட்டர் கேஜ் பேசஞ்சர் ஸ்பெஷல். இது டெய்லி செயல்படுகிறது. இதில் செகண்ட் சீட்டிங் மட்டும் ஃபஸ்ட் கிளாஸ் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது காலையில் 7:10 7:10க்கு மேட்டுப்பாளையத்திலிருந்து போடப்படும். அடுத்ததாக ட்ரெயின் நம்பர் 06009 மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெமோ. இது டெய்லியும் இருக்குது. இதோட டைம் பார்த்திங்கன்னா 8:20 காலையில். அடுத்தது ட்ரெயின் நம்பர் 06813 06813 மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெமோ. இது சண்டே மட்டும் கிடையாது. இந்த ட்ரெயினோட டைம் பார்த்திங்கன்னா 10:55. சண்டே கிடையாது இந்த ட்ரெயின், மற்ற நாளெல்லாம் இருக்குது. அடுத்தது ட்ரெயின் நம்பர் 06815 மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெமோ. இது டெய்லி இருக்குது. இதோட டைம் பார்த்திங்கன்னா 1:05 மதியம் 1:05. அடுத்தது ட்ரெயின் நம்பர் 06817 இதுவும் மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெமோ தான். இது டெய்லியும் இருக்குது. இந்த ட்ரெயினோட டைம் பார்த்திங்கன்னா மாலை 4:45. அடுத்தது பார்த்திங்கன்னா ட்ரெயின் நம்பர் 06823 இது மேட்டுப்பாளையத்திலேருந்து கோயம்புத்தூர் போகிற மெமோ. இது சண்டே தவிர மற்ற எல்லா நாளிலும் இருக்குது. இதோட டைம் பார்த்திங்கன்னா மாலை இரவு 7:15. அடுத்ததாக ட்ரெயின் நம்பர் 12672 நீலகிரி சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் மேட்டுப்பாளையத்திலேருந்து சென்னை சென்ட்ரல் போகிற வண்டி. இது டெய்லியும் இருக்குது. நைட்டு 9:20க்கு மேட்டுப்பாளையத்துலேருந்து புறப்படும். அப்போ நீங்கள் இந்த வண்டியில் சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா நமக்கு இங்கே Black Thunder அதே மாதிரி இந்த ஹில் ட்ரெயின்லலாம் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு உங்களுக்கு வசதியாக இருக்கும். அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்போ ஏதாச்சும் சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய், தேங்க்யூ.